எங்கள் தாத்தா சொல்லுவார் சின்ன வயசில், சாப்பிடும்போது சாப்பிடக்கூடாதுடா, சாப்பிடாம சத்தம் இல்லாமல் சாப்பிட்றா, சாப்பிடும்போது பேசாதடான்னு சொல்லுவார். நான் ஸ்கூலில் படித்தாலும் சரி, எங்கே போய் சாப்பிட்டாலும் சரி, இந்த சாப்பிடும்போது பேச மாட்டேன். ஏன்னா எங்கள் தாத்தாட்ட கற்றுக்கிட்ட விஷயம். இப்போ நண்பர்லாம் பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. எங்கள் தாத்தா சொன்னது ரைட்டாக தப்பான்னு தெரியல. பட் இருந்தாலும் சாப்பிடும்போது நம்ம சம்மந்தம் இல்லை. சில வாத்தியார் என்ன சொல்லுவாங்க, வேகமாக சாப்பிட்டு முட்றா, எங்கள் தாத்தா சொல்லுவார் வேகமாக சாப்பிட்டு முட்றான்னு சொல்லி. இப்போ வாத்தியார்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சாப்பிடும்போது அந்த சாப்பாடை நல்லா மசிச்சு ஃபுல்லாக நல்லா மெண்டு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. பொறுமையாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா அந்த காலத்தில் என்ன செய்வார், சாப்பிட்டா சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரிக்கணும், பேசக்கூடாது, பேசாமல் எந்திரிக்கணும். அது கிராமத்தில். என் நண்பர்கள் பாருங்கள், நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிட்றதே ஒரு தனி சுகந்தாங்க. பெரிய விஷயங்க சாப்பிட்றது. அது எங்கள் சுரேஷ் சாரெலாம் பார்த்தா இன்றைக்கி அடேங்கப்பா காலையில் பையனை மிரட்டு அரட்டு பையனை இன்றைக்கி வாத்தியாராக இருந்த பையனை மிரட்ட முடியலை. அதுவும் பயமாக இருக்குது. அடிக்கிற மாதிரி தான் அடி போகிறாரு, ஆனால் அடிக்கலை. அப்படியே சமாளித்து இன்றைக்கி பசங்களை ஸ்டூடெண்ட்டை சரி பண்ணி கொண்டு வர்றது பெரிய விஷயமா இருக்குது. பேரண்ட்டும் சரி, ஸ்டூடெண்ட்டும் சரி. அந்த காலத்தில் மிரளுவோம் பிடி சாரை பார்த்தா, கம்பெடுத்து அங்கே பிடி சார் வந்தார்னா மிரண்டு நம்ம உட்காருவோம். இன்றைக்கி முடியலை. ரொம்ப வித்தியாசமான காலமாக மாறிப்போச்சு. மாணவர்களை வாத்தியார்கள் மிரட்ட முடியலை. அவங்க போக்கில் விட்டு தான் சரி பண்ணி தான் சமாளித்து போக வேண்டியிருக்கு. ஓகேங்களா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல் சந்திரன் வாணன். நண்பர் காகத்துக்கு சாப்பாடு வச்சுருக்காரு பாருங்கள். அதான் பகுத்துண்டு பள்ளி ரொம்புதல். நம்ம மட்டும் சாப்பிடல, எல்லோரும் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிடணும். அது மாதிரி காக்கை குருவிகளுக்கும் பறவைகளுக்கும் சாப்பாடை வச்சு சாப்பிடணும். நண்பர்கள் எல்லோரும் நானும் சாப்பிடும்போது சாப்பாடு வச்சு பழகிட்டேன். ஓகேங்களா? எப்போயும் நீங்களும் சாப்பிடும்போது பறவைகள் கொஞ்சம் சாப்பாடை வச்சுருங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு சாம்பார், வெள்ளிக்கிழமை சாம்பார். ஓகே, குட், சூப்பர். நண்பர்கள்லாம் சாப்பிட்டாங்க, நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். எல்லோருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் நல்லபடியாக சாப்பிடுங்க சார். இந்த சாப்பாடு அப்படியே போகிறேன். ஓகே, அருமை. சாப்பிடும்போது பொறுமையாக சாப்பிடுங்க, பேசாமல் சாப்பிடுங்க, நல்ல மெண்டு சாப்பிடுங்க, நல்ல செமிக்கணும் சாப்பிட்ற சாப்பாடு டயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சாப்பிடுங்க. டயத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரே டைம் ரெகுலராக சாப்பிடுங்க. அல்சர் வந்துடுது சில நேரம். ஓடி ஆட்டினாலும் சாப்பாடு ரொம்ப முக்கியம். சாப்பிட கூட உங்களுக்கு நீங்கள் நேரம் இல்லைன்னா நீ என்ன சாதிக்க போகிறீங்க? சாப்பிட கூட நேரம் இல்லைப்பா, நான் வேலை பார்க்குற சிலர் சொல்லுவீங்க. எங்கள் பாஸ் சொல்லுவார், சாப்பிடக்கூட அவனுக்கு நேரம் இல்லையா, அவன் என்ன பெரிய சாதிக்க போகிறான்னு சொல்லுவார். அது மாதிரி சாப்பிட்ற டைம் ரொம்ப முக்கியம். டைமை கரெக்டாக எடுத்து டைமுக்கு சாப்பிடுங்க. உங்கள் உடல்நிலையை பார்த்துக்குங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல் சந்திரன் வாணன்.